Hello friends, welcome to Aussie Kitchen. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஆர்சி கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம்னா ரொம்ப சுவையான கமகமன்னு இருக்கிற ஒரு நீர்மோர் ரெசிபி தான். இப்போது வெயில் காலமாக இருக்குது, நம்ம உடம்பை குளிர்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு நீர்மோர் அப்பப்போ செஞ்சு சாப்பிடலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இதற்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ்: நல்ல கெட்டி தயிர் 1 கப்பு, காரத்துக்கு பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை, தாளிப்புக்கு கடுகு, கொத்தமல்லி இலை, பெருங்காய பவுடர், தேவையான வாட்டர், சால்ட். ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கிறேன். அதில் இந்த தயிரை சேர்த்துக்கலாம். 1 கப்பு. கொத்தமல்லி இலை அது கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை கொஞ்சம், இஞ்சி 1 பீஸ் சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு எவ்வளவு தேவையோ அதுக்கான பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இது கூட 1 கிளாஸ் நான் வாட்டர் சேர்த்துக்கிறேன். அதை நல்லா ஜூஸியாக அடிச்சுக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா அடிச்சிட்டேன். இப்போ அதை நல்லா வேறு ஒரு பவுலில் ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா கலக்கி விடுங்க. இந்த சக்கை தனியாக வந்துடும். இப்போ அதை எடுத்துக்கலாம். எனக்கு இன்னும் 1 கிளாஸ் வாட்டர் தேவைப்படுது, நான் சேர்த்துக்கிறேன். தேவையான சால்ட்டு சேர்த்துக்கோங்க. இதை இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் ட்ரை ரோஸ்ட் பண்ணி சீரக பவுட்ரு வச்சுருக்கேன். இதை 1 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது சேர்த்திங்கன்னா உடம்புக்கு நல்லா குளிர்ச்சி தரும், நல்லா வாசனையாகவும் இருக்கும். இப்போ நம்ம தாளிச்சுக்குவோம். 1/2 டீஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடானதும் 1/2 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்குவோம். கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சதும் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். இப்போ அதில் தேவையான கருவேப்பிலை, நான் 1/2 டீஸ்பூன் பெருங்காய பவுடர் சேர்த்துக்கிறேன். இதை சேர்த்திங்கன்னா நல்ல வாசனையாக இருக்கும். இந்த தாளிப்பை இப்போ நம்ம மோரில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ இதை நம்ம மோரில் சேர்த்து கலக்கி விட்டுக்கலாம். இந்த மோரில் இன்னும் புளிப்பு உங்களுக்கு தேவைன்னா லெமன் ஜூஸ் கூட சேர்த்துக்கலாம். எனக்கு தேவைப்படலை. உங்களுக்கு இது இன்னும் ஜில்லுன்னு தேவைன்னா கூட நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு சர்வ் பண்ணிக்கலாம்.
ரொம்ப சுவையான ஈஸியான நீர்மோர் ரெசிபி ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.